ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது மெரினா பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த பிங்க் கலரில் லைட்டிங் பண்ணியிருக்கிறது விவேகானந்தர் இல்லம். மண்ணை வந்து இப்படி குமிச்சு வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரியல. அது ஏறி பிள்ளைங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மரப்பாலம் அது வந்து போட்டு கொஞ்ச நாள் ஆகுது. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அதில் போனதில்லை. சரின்னு அதில் நடந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே வியூஸ்லாம் வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு எனக்கு. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.